ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா அரிசி மாவில் அழகான கொழுக்கட்டை பண்ண போகிறோம். அது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான ஸ்டைலில் பண்ண போகிறோம். எப்போவுமே காடுகரன்னு அலையாமல் இன்றைக்கி நம்ம வீட்டில் வச்சே குக் பண்ண போகிறோம். இதான் இன்றைக்கி வீடியோ. மக்களே, இப்போ நம்ம கொழுக்கட்டை பண்ணுறதுக்கு ஒரு பாத்திரத்தை எடுத்துக்கலாம். இதில் 1 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். அந்த தண்ணி கொஞ்சம் ஹீட்டான உடனே ஒரு 2 கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்துக்கலாம். எல்லாமே அந்த அரிசி மாவு எல்லாமே அந்த சூடான தண்ணியிலே நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்ல அழகாக மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் என்ன பண்ண போறோம்னா, அந்த மிக்ஸ் ஆன அந்த மாவை கையை வச்சு நல்லா அழகாக பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்ல பக்குவமாக பிசைஞ்சு எடுத்த மாவை கையாலேயே இந்த பால் மாதிரி நம்ம இப்போ தனித்தனியாக எல்லா மாவுமே உருண்டையாக எடுத்துக்கலாம். எல்லாத்தையுமே நம்ம இப்போ உருண்டையாக எடுத்தாச்சு. இப்போ அடுத்தது என்ன பண்ண போகிறோம்னா, இன்னொரு பாத்திரத்தில் சிறுபயிரை அவிச்சு எடுத்துக்கலாம். அந்த சிறுபயிரை ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி அழகாக சூப்பரான பக்குவத்தில் அதை எல்லாமே எடுத்துக்கலாம். அதுக்கு பிறகு 1 முறி அளவுக்கு தேங்காய் திருவி அதையும் ஒரு தனி பாத்திரத்தில் நம்ம எடுத்துக்கலாம். இப்போ இன்னொரு பாத்திரம் எடுத்து அதில் ஒரு 200 கிராம் அளவுக்கு சர்க்கரை போட்டுக்கலாம். ஒரு கொஞ்சோட தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றி அந்த சர்க்கரையை பாவாக ரெடி பண்ணிக்கலாம். ரெடி பண்ண பாவில் இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, தேங்காய் திருவி வச்சுருக்கோம். அந்த திருவின தேங்காவை அந்த பாவு கூட போட்டு நல்லா அழகாக மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். பாவு கூட நல்லா அழகாக மிக்ஸ் ஆகிற அளவுக்கு இந்த மாதிரி சூப்பராக மிக்ஸ் பண்ணிக்கலாம். தேங்காய் நல்லா மிக்ஸ் ஆகிட்டு இப்போ அடுத்தது நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, சிறுபயிறு இருக்குது, அதையும் போட்டு சூப்பராக மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். எல்லாமே நல்லா அழகாக அந்த மாதிரி கிளறி விட்டு சூப்பராக மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். எப்படி வந்திருக்கு இந்த மாதிரி வந்த பிறகு இப்போ அந்த நம்ம பொருள் எல்லாமே சேர்ற மாதிரி தனித்தனியாக ஒரு பால் ஷேப்புக்கு தனியாக உருண்டையாக பிடிச்சு எடுத்துக்கலாம். அரிசி மாவு உருண்டையும் இருக்குது, அதே மாதிரி நம்ம சிறுபயிறு எல்லாமே போட்டு வச்சுருக்கோம், அந்த உருண்டையும் இருக்குது. இப்போ நம்ம அரிசி மாவு இருக்குல்ல, அந்த இதை எடுத்து இந்த மாதிரி கையால் நல்லா அழகாக அமுத்தி விட்டு இந்த நல்ல பக்கமாக ரவுண்ட் ஷேப்புக்கு அமுத்தி விட்டு இந்த மாதிரி எடுத்துக்கணும். பார்த்துக்காங்க எப்படி இருக்குன்னு. நடுவில் ஒரு சின்ன பள்ளம் மாதிரி போட்டு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இப்போது அடுத்தல சிறுபயிறு தேங்காய் திருவல் எல்லாமே போட்டிருக்கோம். அதை எல்லாமே எடுத்து நடு சென்டரில் வச்சு திரும்பியும் அதை நம்ம ஃபுல்லாக கவர் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி சூப்பராக கவர் பண்ணிவிட்டு இதே மாதிரி மற்ற எல்லாத்தையுமே இதே மாதிரி கவர் பண்ணி எடுத்துக்கலாம். சூப்பராக ரவுண்ட் ஷேப்புக்கு எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. இப்போ ஒரு இட்லி அவிக்கிற பாத்திரம் இருக்குது. அந்த பாத்திரத்தில் மேலே ஒரு வாழை இலை வச்சுட்டு அதுக்கு மேலே நம்ம அந்த ரவுண்ட் ஷேப்புக்கு ரெடி பண்ண எல்லா பொருளையுமே மேலே வைக்க போகிறோம். மேலே வச்சுட்டு நம்ம ஒரு 10 நிமிஷம் வரைக்கும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். அது அவிஞ்சிட்டா இல்லையானி. எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. இப்போ நம்ம அதை உள்ளே வச்சாச்சு. கரெக்டாக 10 நிமிஷம் வெயிட் பண்ணலாம். 10 நிமிஷத்துக்கு பிறகு நல்லா அழகாகவே சூப்பராகவே ரெடி ஆகிருக்கு. பார்த்துக்காங்க நீங்களே. இப்போ நம்ம அதை வச்சு பார்க்கலாம் எப்படி வந்துருக்கு பாருங்கள். வேறு லெவல் ரொம்ப சூப்பராக வந்துருக்கு. நீங்கள் செஞ்சு ட்ரை பண்ணிவிட்டு சேனலுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் சர்ப்ரைஸ் பண்ணுங்கள்.